ஹலோ மக்களே, இன்னைக்கு நாள் 332. இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்த மோட்டார் சைக்கிள் டைரிஸ் புக்கோட ஃபர்ஸ்ட் பார்ட் சம்மரி நம்ம பேசியிருந்தோம். இது அதோட கண்டினியூஷன். இந்த வீடியோவில் அந்த புக்கோட பார்ட் 2 ஸ்டோரியோட சம்மரியை பார்க்கலாம். ஸோ ஏர்னஸ்ட் அவரோட ஃப்ரெண்டோட அவர் பைக் ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறாரு. போகிற வழியில் அவரோட பைக் டோட்டலாக ரிப்பேர் ஆயிடுது. அதுக்கப்புறம் நடந்து அவர் ஜர்னியை கண்டினியூ பண்ணுறாரு. அவர்கிட்ட இருந்த மணி எல்லாமே தீர்ந்து போகுது. அங்கிருந்த ஃபார்மர்ஸும் வில்லேஜஸும் அவருக்கு சாப்பாடு போட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவரோட ஜர்னி அவர் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறாரு. போகிற வழியில் அந்த ஊரில் இருக்க நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்கிற மக்களை பார்க்குறாரு. அந்த ஊரில் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அவங்கள பார்த்துக்க ஒரு ஹாஸ்பிட்டல் கூட அங்கே இல்லை. அந்த மாதிரி நேரங்கள்லாம் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க பல கதைகளை சொல்கிறாங்க. அன்றைக்கி நைட்டு போயிட்டு ஏர்னஸ்ட்டோ அவரோட டைரியில் ஒரு விஷயத்தை எழுதுறாரு. அதாவது இந்த பார்டர்ஸ்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக தெரியுது. ஏன்னா மனுஷங்களோட கஷ்டம் எல்லா பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதில் எந்த சேஞ்சும் இல்லை. இதுக்கப்புறம் இந்த பையன் அவரோட ஜஸ்ட் ஒரு ட்ராவல் மட்டும் இல்லை, அந்த மக்களோட ஒரு பார்ட்டாக இவர் மாறுறாரு. அதுக்கப்புறம் லீபர் காலனி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க மக்கள் 2 பிரிவா இருக்கிறத பாக்குறாரு. சில நோய்களால பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது பேஷண்ட்ஸ் ஒரு ரிவருக்கு இந்த சைடும், டாக்டர்ஸ் மற்ற சாதாரண மக்கள்லாம் ரிவருக்கு அந்த சைடும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த செப்பரேஷன் ஏர்னஸ்ட்டுக்கு துளி கூட பிடிக்கவே இல்லை. அன்னைக்கு நைட்டே அந்த ரிவரை கடந்து அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரீசிங் கோல்ல அவருக்கு ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கு. இருந்தும் அந்த ஃப்ரீசிங் கோல்ல அந்த ரிவரை கடந்து திருப்பி அந்த பேஷண்ட்ஸோட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரிவருக்கு அந்த பக்கம் இருக்க வில்லேஜில் போயிட்டு அவர் தங்குறாரு. அந்த ட்ராவல் முழுக்கவே ஏர்னஸ்ட்டோ இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை அவர் செய்கிறாரு. அவங்க கூடவே அவர் நிற்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவர் இந்த ட்ராவலை முடிச்சு திரும்ப வீட்டுக்கு வராரு. அப்போ அவரோட டைரியில் அவர் எழுதுறாரு, அர்ஜென்டினாவிலேருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கிளம்புன ஒரு மனுஷன் இப்போ இல்லை. இந்த ட்ராவல் எனக்கு எந்த ஒரு ஆன்சர்ஸும் கொடுக்கல. இது ஒரு டைரக்ஷனை கொடுத்துருக்கு, ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. அதாவது நிறைய மக்கள் உலகத்தோட பல்வேறு பகுதிகளில் ஒடுக்குமுறையால் சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி அதை எழுப்பியிருக்கு. அந்த கேள்விக்கு அப்புறம் there is no turning back. அதுக்கப்புறம் தான் ஷே குவாரா அப்படிங்கிற ஒரு மனுஷன் பிறக்கலாம். இந்த ஒரு ரோட் ட்ராவல் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னா, இதே மாதிரி உலகம் ஃபுல்லாக எவ்வளோ ரோட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு ரோடும் ஒவ்வொரு பயணமும் தனக்குள்ளே பல லெசன்ஸை வச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த ஸ்டோரி நமக்கு உணர்த்துது. கன்சிஸ்டண்டாக இருங்க.